ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷலான குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஆரம்பிச்சிக்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்திருக்க 10th 11th 12க்கான எக்ஸாம் எல்லாம் 3 லட்சம் மாணவர்கள் மேற்பட்டோர் ஃபெயில் ஆகிற நிலமையில் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை எல்லாம் என்ன ஆக போகுது ஒரு கேள்விக்குறி தான். இப்போது நீங்கள் எழுதின எக்ஸாம் பேப்பர்லாம் யாரோ முகம் பேர் தெரியாத டீச்சரோ அவங்க தான் வந்து கரெக்ஷன் பண்ணி மார்க் போட போகிறாங்க. இதுக்கு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பேப்பர் வேல்யூவேஷனே பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருணை மதிப்பெண் இது யாருக்கு ப்ரோ கிடைக்கும், எங்களுக்கு கிடைக்குமா, இந்த கருணை மதிப்பெண் வச்சு எங்களை பாஸ் பண்ணிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு சப்ஜெக்டில் ஒரு உதாரணத்துக்கு சொல்லிக்கிறேன், ஒரு சப்ஜெக்டில் 35 மார்க் பாஸ்ன்னு வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் 30 மார்க் தான் எடுத்துருக்கீங்க. ஒரு 5 மார்க் போட்டு உங்களை கருணை மதிப்பெண் போட்டு பாஸ் பண்ணி விட்டுறாங்க. ஒரு 5 மார்க் இல்லை 6 மார்க் 7 மார்க் இந்தமாதிரி சின்ன மார்க். ப்ரோ நான் ஒரு 20-30 மார்க்லாம் விட்டு ஒரு 20 மார்க்லாம் விட்டு வந்துட்டேன், என்னை பாஸ் பண்ணி விட்டுருவாங்களா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஃபெயில் ஆகிற நிலைமைக்கிட்ட தான் போகணும். நீங்கள் உங்களுக்கு கொஸ்டின் மட்டும் எழுதிட்டு வந்திருக்கோம் ப்ரோ அப்படின்னு நான் கேட்டால் அதுவும் ஃபெயிலை நோக்கி தான் போகும். அதனால் கரெக்டாக எழுதிட்டு வந்தவங்க ஒரு 5-6 மார்க்கு இல்லை ஒரு 10 மார்க் விட்டு வந்தவங்க கூட பயப்படாதீங்க. உங்களுக்கு கருணை மதிப்பெண் போடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, பாஸ் பண்ணி விட்டுருவாங்க. இதுக்கான வீடியோ தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கருணை மதிப்பெண் வந்து எந்த மார்க்லேருந்து எந்த மார்க் வரைக்கும் போடுவாங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. அதுக்கான தனி ஒரு வீடியோ தான் இதுவாக மேக் பண்ணி போட்டிருந்தாங்க. தேங்க்யூ ஸோ மச் ஸ்டூடெண்ட்ஸ். இதேமாதிரி ஸ்கூல் காலேஜ் அப்டேட் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.